அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, சேலத்தில இருக்கிற சிட்டி ஃபோட்டோ ஷாப் அங்க தான் வந்திருக்கோம். இந்த சிட்டி ஃபோட்டோ ஷாப்ல நான் வயர்லெஸ் மைக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது நம்ம அட்வான்ஸ் பண்ணா தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா, 13,000. மாடல் Hollyland lark M1. இந்த மைக் தான் வயர்லெஸ் மைக். டூயல் மைக் இது. ஒரு ரிசீவர் 2 மைக் வரும். அத ஆர்டர் பண்ணும்போது 13,000 சொன்னாங்க. நான் 3,000 அட்வான்ஸ் பண்ணிட்டு 10,000 நாங்க பொருள் வந்ததும் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஒரே நாள்ல வந்துடுச்சு. மறுநாளே ஃபோன் பண்ணாங்க. அடுத்த நாள் நான் போயிட்டு இப்போ ரிசீவ் பண்ண போறோம். இப்ப நம்ம ஷாப்லயே வச்சு நம்ம இத அன்பாக்சிங் பண்ணிடுவோம். ஏன்னா, இங்க நம்ம பிரிச்சு பார்க்கறதுனால, இந்த அன்பாக்சிங் வீடியோ ஷாப்ல பண்றத அப்படியே உங்களுக்கு குடுக்குறோம். இத பார்த்துட்டு இதோட செக்கிங் வீடியோஸ்லாம் நம்ம வீட்ல போயிட்டு பண்ண போறோம். அத பார்க்குறோம். இதுதான் மைக்கு. Hollyland lark M1 மாடல். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுலயே லார்க் 150ன்னு ஒரு மாடல் வருது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25,000க்கு மேல போகுது. அதனால இப்போதைக்கு நம்ம ஒரு அப்டேட்டடா நம்ம சேனலுக்கு குறைஞ்ச விலையிலே ஒரு மைக் வாங்குவோம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 13,000. அதனால இத வாங்கியிருக்கோம். பாருங்க. டூயல் மைக் தான். இன்டர்வியூக்கு, வீலாகுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் இது நல்ல இதுவா இருக்கும். இது ஒரு கேரி கேஸ் நல்லா குடுத்துருக்காங்க. ஒரு சூட் கேஸ் மாதிரி போட்டு குடுத்துருக்காங்க. பாருங்க. இதுதான் இதுதான். இந்த அன்பாக்சிங் முடிச்ச உடனே இதனுடைய டெஸ்டிங் நாங்க ஒரு வீடியோவா பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம இந்த கன்டினியூவேஷன அப்படியே பாருங்க. அந்த வீடியோவ நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்டிங் அந்த மைக் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத நாங்க எடுத்திருக்கோம். அதையும் மறக்காம பாருங்க. இதுதான் அந்த சூட் கேஸ் மாதிரி இருக்கக்கூடியது. இதில பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ஜிங் கேஸ்லயே அந்த 2 மைக், ஒரு ரிசீவர் குடுத்துருக்காங்க. இதுதான் அந்த சார்ஜிங் கேஸ். இதில நம்ம டைப் சி சார்ஜர்ஸ் தான் குடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ நம்ம சார்ஜ் போட்டோம்னாலே 3மே சார்ஜ் ஆயிருங்க. இதில ஒரு கேமராவுக்கு உண்டான மைக்கும், ஒரு மொபைலுக்கு கனெக்ட் பண்ற மைக்கும் குடுத்துருக்காங்க. ச ஒயரும் குடுத்துருக்காங்க. நம்ம ஐஃபோன் கனெக்டரா இருந்தா, ஐஃபோன் யூசரா இருந்தா, நம்ம தனியா வாங்கணும். இது யூசர் மேனுவல். இந்த யூசர் மேனுவல நான் அப்புறம் படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். தேவைன்னா நம்ம படிச்சு இதுதான் 2 ஒயர்ஸு. இது விண்ட் ஷீல்டு. இப்ப நம்ம மைக்க அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்கு பார்த்துருவோம். ஒரு ரிசீவர், 2 மைக். இது நம்ம இன்டர்வியூ எடுக்கிறோம்னா 2 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ரிசீவர நம்ம கேமராவிலயோ இல்ல மொபைல்லயோ கனெக்ட் பண்ணிட்டு வச்சுட்டு, வயர்லெஸ் மைக்க நம்ம வச்சுக்க வேண்டியது தான். பாருங்க. அது இது மைக் பாருங்க. 1, ம். மைக் 2, ரிசீவர் எல்லாமே இதுக்குள்ள இருக்குங்க. இதுல ஒரு ஃபெசிலிட்டி என்னன்னா, இது 3த்துக்கும் சேர்ந்த மாரி அந்த பாக்ஸ்லயே சார்ஜர் ஸ்லாட் குடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம உள்ளவே வச்சுட்டு, அந்த சார்ஜர் ஸ்லாட்ல சார்ஜ் குடுத்தோம்னா, 3த்துக்கும் ஒண்ணா ஒரே டயத்துல சார்ஜ் ஆயிடும். தனித்தனியா சார்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இது பாருங்க. அது அந்த ஷீல்டு குடுத்தது அது சார்ஜ் ஆகிட்டே இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த பிளாஸ்டிக் இது குடுத்துருக்காங்க. அது ரிமூவ் பண்ணிட்டோம்னா, நம்ம இப்போத்துலருந்து சார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். பேக்கிங் ரொம்ப சேஃப்டியா பண்ணி குடுத்துருக்காங்க. நல்ல செக்யூர்டா இருக்கு. அந்த பவுச்சே நமக்கு பார்க்கவே கையில புடிச்சாலே அந்த ஃபீலிங்கே வேற மாரி இருக்கு. ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க அத. இப்ப இந்த மைக்கோட டெஸ்டிங் வீடியோவ நாங்க பண்ணணும்னு நெனச்சப்ப, நாங்க வெளியில எப்படியும் இந்த மைக்க வாங்கிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்க போறோம். இல்லன்னா வீலாக் பண்ண போறோம். அப்போ அத டைரக்ட்டாவே நம்ம பண்ணிடுவோம் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, திருப்பூரூர் பக்கத்தில வெண்பேடு அப்படிங்கிற இடத்துல அரசு இடம் போட்டு சொசைட்டி மூலமா விக்கிறாங்க. அந்த இடத்த நாங்க பார்க்க போயிருந்தோம். அந்த இடத்த பார்க்கும்போது, அந்த இடத்த உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோவா குடுத்தோம்னா, அதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு இன்டர்வியூ எடுத்த மாதிரி இருக்கும். இந்த மைக்கோட தரத்தையும், எப்படி செயல்படுதுங்கிறதையும் செக் பண்ண மாதிரி இருக்குன்றதுனால, அந்த வீடியோவையே உங்களுக்கு மைக் டெஸ்டிங் வீடியோவா குடுத்துருக்கோம். அந்த வீடியோவ பார்த்தீங்கனாலே இந்த மைக் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் பேசுறது கேட்கும். நீங்கள் ஒரு மைக் வச்சிங்க, 2 பேர் மைக் வச்சு பேசி பார்ப்போம். என்னண்ணா மைக் காலரில் வச்சிங்க, மைக் செக் பண்ணிடலாம். மைக் டெஸ்டிங் அப்படியே முடிச்சிடலாம். ஓகேவா? மேடம் தான் இந்த இடத்த வந்து வாங்கி கொடுத்தவங்க நமக்கு. நாங்கள் 2 இடம், அண்ணா 1 பண்ணியிருக்காரு, நான் 1 பண்ணியிருக்கோம். மேடம் வந்து பேசுவாங்க. இப்போ பாருங்க. வெல்கம் டு மெட்ரோ கேஸ்டில் ஹவுசிங் சொசைட்டி. இது வந்து ரொம்ப நல்ல லே அவுட்டு. தண்ணி வந்து கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப அருமையாக இருக்கும். காத்தோட்டமான இடம். சிட்டிலேருந்து பக்கத்தில் தான் நம்ம இந்த மாதிரி ஒரு சூழலில் நமக்கு ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ் அமையிறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய வரப்பிரசாதமான ஒரு இடம் இது. அதனால யாருக்கெல்லாம் இந்த இடம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விருப்பப்படாத ஆளே இருக்க முடியாது, எல்லாரும் விருப்பப்படுவாங்க. ஸோ நேரில் வந்து பார்த்து கண்டிப்பாக எல்லாரும் இதை புக் பண்ணுங்க. நல்லா தனியான ஒரு வீடு கட்டி அந்த மரம் செடி கொடி வச்சு நம்மளோட ஃபியூச்சர் லைஃப் வந்து நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். மேடம் இப்போ இன்னும் எத்தனை ஃப்ளாட்ஸ் விற்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சு போச்சு. வாங்கினவங்க எல்லாம் இப்போ இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாருமே. ஆல்மோஸ்ட் இந்த 3 ஃபேஸுமே முடியுது. அடுத்து இனிமே எக்ஸ்டென்ஷன் வந்து அடுத்தடுத்த ஃபேஸ் இனிமே போட போறாங்க. அது வந்து அப்ரூவல் எல்லாம் போயிருக்கு. வந்த உடனே அது திருப்பி எக்ஸ்டெண்ட் ஆகும். அது 3 months ஆகும். அது அகைன் அந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லா நெக்ஸ்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு. ஆமா, இப்போ நெக்ஸ்ட் எக்ஸ்டென்ஷன் வந்து எத்தனை? சாரி 60 ஏக்கர். 60 ஏக்கர் வந்து போடுறாங்க. இப்போ நம்ம வெளியில வாங்குறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த டிடிசிபி அப்ரூவ்டு அண்ட் வெல் பிளான்டு. எல்லாமே உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரோடுக்கும் சைட்டுக்கும் நல்ல கேப் விட்டு பண்ணியிருக்காங்க. நல்ல எல்லாமே வந்து பைப் லைன்ஸ் போட்டு ட்ரிப் இரிகேஷன் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. மோர் ஓவர் நம்மளுக்கு வந்து இதுல பாத்தீங்கன்னாக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ 7% வந்து சொசைட்டியோட கான்ட்ரிபியூஷன். ஸோ அதனால நமக்கு அது பெரிய அட்வான்டேஜ். நம்ம வந்து அவங்க அது கான்ட்ரிபியூட் பண்றாங்க. நம்ம 4% அந்த ஃபீஸ் மட்டும் கட்டினா போறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ மட்டும். நம்ம 2 ஃபிளாட் வாங்குறோம். அந்த 2 ஃபிளாட்டுக்கு எவ்வளவு ரெஜிஸ்ட்ரேஷன்? என்ன டோட்டல் வேல்யூ வருதோ அதுல 7% வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன். என்ன நம்ம எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் நம்ம எடுக்கிறோமோ அதோடைய கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது. 1195 ரூபாய் இப்போ விற்கிற அந்த ரேட்டு. இதை வந்து நம்ம எவ்வளவு சதுரடி எடுக்கிறோமோ அதுக்கு இன்டூ 1195 போட்டு டோட்டல் வேல்யூல வந்து 7% வந்து சொசைட்டியோட கான்ட்ரிபியூஷன், 4% நம்ம அந்த ஃபீஸ் கட்டினா போதும். சரி மேடம். இதுக்கு பேங்க் லோன்ல உங்களுக்கு அப்ரூவல் இருக்கு. நீங்க வந்து உங்களோட எலிஜிபிலிட்டி பிரகாரம் நீங்க பேங்க் லோன் வாங்கிக்கலாம். லேண்டுக்கும் வாங்கிக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் வாங்கிக்கலாம். லேண்டுக்கும் வாங்கிக்கலாம். ஆமா. ஸோ இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. ஒரு அப்ராக்ஸா சொல்லுங்க. ஒரு 10 பிளாட் அவைலபிள் இருக்குமா? 10 20? ஒரு 10 கூட இருக்காது. ஒரு 5 6 அவ்வளவுதான் இருக்கும். 5 6 தான் இதுல. அவ்வளவுதான். 5 இருந்தா பெரிய விஷயம். எக்ஸ்டென்ஷன் இருக்கா? அதனால வந்து எக்ஸ்டென்ஷன் இருக்கு. அது ஃபியூச்சரா நம்ம வரும்போது சொல்லலாம். நெக்ஸ்ட் போடும்போது நம்ம சேனல்ல போடுவோம். கண்டிப்பா. ஆல்மோஸ்ட் இப்ப வாங்கினவங்க எல்லாமே வீடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நியர் அபவுட் ஒரு 15 வீடு கிட்ட இப்ப இதுல வந்துருச்சு. ஸோ எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நியர்பை இருக்கு. மார்க்கெட் இருக்கு. இந்த பக்கம் போனா சத்யசாய் ஹாஸ்பிட்டல், மெடிக்கல் காலேஜ், மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இங்க இருக்கு பக்கத்துல. நிறைய ரெசிடென்ஸ் இருக்கு. ஃபுல்லாவே அதுல வந்து வீடு இருக்கு, பெட்ரோல் பங்க் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு இந்த ரோட் ஃபுல்லா இது கனெக்டிங் குடுவாஞ்சேரி. ஸோ இந்த லைனா எல்லாமே ஹவுசிங் ப்ராஜெக்ட் தான் வந்துட்டு இருக்கு. இது வைடனிங். பட் செங்கல்பட்டு வரைக்கும் சிட்டி லிமிட் ஆக்க போறாங்க 3rd மாஸ்டர் பிளான்ல. அந்த ஒரு ப்ரப்போசலும் இருக்கு. அதெல்லாம் இந்த கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னா இந்த ஏரியாலாம் அதுக்கப்புறம் ரேட் எங்கேயோ தான் போகும். வாங்குறது ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு நல்ல ப்ளசண்டான ஒரு பிளேஸ். நீங்களே உணர்ந்திருப்பீங்க. இங்க நின்று இவ்வளவு நாள் எவ்வளவு நல்லா காத்திருக்கு, எவ்வளவு தண்ணி குடிச்சு பாத்தீங்க, எவ்வளவு நல்லா இருக்கு. ஸோ இது வந்து தண்ணி வெல் வாட்டர், அந்த வாட்டர் போட்டு கிரவுண்ட் வாட்டர் உங்களுக்கு எவ்வளவு அடியில இருக்கும்? 15 அடியில தண்ணி இருக்கு. நம்ம கணத்துல பார்த்தோம்னாங்க 15 அடியில தண்ணி இருக்கு. சோ இன்னும் கூட கிட்டே வரும். மழை காலத்துல இன்னும் கிட்ட வரும். ஆமா, அந்த அளவுக்கு தண்ணி. செடி நீங்க எது வச்சாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸா வரும் செடி. இதோ இங்க மாமரம் எல்லாம். ஆமா, இது அரச மரம். அரசம் இல்ல, பூவரசம். பூவரச மரம். எது செடி வச்சாலும் எதுவுமே நல்ல செடி நல்லா வளரும். நம்மளே ஃப்ரெஷ்ஷா நமக்கு வேணுங்கிற காய்கறிகளை வீட்டுல போட்டு நம்மளே பயிர் பண்ணி சாப்பிடலாம். நன்றி. நம்ம வந்து வணக்கம். நன்றி.
ரெக்கார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெக்கார்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம், நீங்க தொல்லா இருக்கீங்க, நான் 2 பேரும் பேசுறது ரெக்கார்ட் ஆகுதா பார்த்துப்போம். இதுல வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கு. இந்த இதுல இருக்கிற மஞ்சள் பட்டன் அழுத்தினீங்கன்னா லைட் வந்து பச்சை கலரா மாறிடும். நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கு. ஆல்ரெடி கிரீன்ல தான் இருக்கு. பச்சை கலர் தான் இருக்குல்ல. நாய்ஸ் கேன்சலேஷன் அழுத்தி விடுங்க, ப்ளூ கலர் மாறிடும். ஆமா, ப்ளூ கலர் அங்க அழுத்தினா இங்க மாறிடுச்சு. ரெண்டுத்துக்கும் ப்ளூ கலர் மாறிடுச்சா? இப்போ ப்ளூ கலர்ல இருக்கு. நாய்ஸ் கேன்சலேஷன் இல்ல. இப்போ எப்படி இருக்கு பாக்குறோம். விண்டு ஷீல்டு காத்து அடிச்சிட்டு இருக்கு. இப்போ நீங்க கொஞ்சம் தொலைவா போங்க, எந்த அளவுக்கு போகுது பார்ப்போம். நானும் வரேன். என் டிக்கெட் கொடுத்துட்டு இப்படியே நான் ஊருக்கு போயிடுறேன். நீங்களும் பேசிக்கிட்டே போங்க. அதான் சொல்றேன்மா, என் பாஸ்போர்ட் டிக்கெட் கொடுத்துட்டு இப்படியே நான் ஊருக்கு போயிடுறேன். ஊருக்கு போயிடுறீங்க அண்ணா? ஓ, நீங்க என்ன பண்ணுங்க, பாட்டு பாடுவீங்கல்ல, நல்ல பாட்டா ஒரு சிச்சுவேஷன் சாங் எடுத்து விடுங்க. பாட்டு பாடுற இடமா இது? இந்த மாதிரி இடத்துல தான் பாட்டு சூப்பரா வரும். என்ன சாங் பாடுறது இந்த இடத்துல வந்து நானு? குயில பூடிச்சு குண்டில அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம். இப்ப நம்ம கேமராவில் தெரியுமா? ரொம்ப தூரம் வந்துட்டோம் இருக்கு. அதெல்லாம் தெரியாது. எத்தனை மீட்டர் இருக்கும் இப்போ நம்ம இருக்கிறது? எப்படியும் ஒரு 300 மீட்டர் கிட்ட இருக்காதா? 200-300 மீட்டர். 300 மீட்டர். பாடவும் விட மாட்டேங்கிற, பேசவும் விட மாட்டேங்கிற. அப்படி இல்ல, இன்னமும் கட்டாகலப்பா. இது எது கட்டாகல? ப்ளூ கனெக்ஷன், ப்ளூடூத் இது இருக்குல்ல, இருக்க லைட் எரியுதா? எவ்வளவு தூரம் வந்திருக்கோம்? ஆமா, லைட்டு கட்டாகல இன்னும். அதை வச்சு என்ன முடிவு பண்ற நீ? லைட் கட்டாகலன்னா என்ன அர்த்தம்? அங்க ரெக்கார்ட் ஆயிட்டு இருந்தா பைக் போறோம். அதான் சொன்னேன் நான், இருப்பா தள்ளி விட்டு போட போறாங்க. கரெக்ட் சொல்லல, வேற தட்டி விட்டுற போறாங்க. கார் வந்துச்சுன்னா தட்டுருவாங்க. சரி வா வா, போதும் வாப்பா. சரி, இப்போ இவ்வளவு தூரம் இதுக்கு மேலேயும் வந்து நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை. ஏன் போய் அந்த காம்பவுண்ட் உடைச்சிட்டு என்ன? இப்போ நானும் பேசுறேன், நீங்க அந்த மைக்ல நீங்க பாடுறீங்க, ரெண்டும் சேர்ந்து ரெக்கார்ட் ஆகுது. அப்படிங்கிறது என்ன பண்றது தம்பி? எல்லாருக்கும் தலை மேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்ல கூடும். கண்ணீரை கொடங்கொண்டு கூட என்னாலும் அழியாமல் வாழும். அவன் பார்த்துட்டு போய் நான் போகும்போது தம்பி நீ கூட கவர் ஆயிடுவேன். அப்படி போனீங்கன்னா கவர் ஆயிடுவேன். தேங்க்யூ தேங்க்யூ. இப்போ நம்ம ரன்னிங்ல மட்டும் அப்படியே இருக்கட்டும், விண்டு ஷீல்ட் போட்டு ரெக்கார்ட் பண்ணி பார்த்துருவோம். சரி, அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, நம்ம வந்து விண்டு ஷீல்ட் போட்டிருக்கோம். இந்த விண்டு ஷீல்ட் போட்டு நம்ம ரன்னிங்கில் போக போகிறோம். பைக்கில் போகும்போது விண்டு எப்படி நாய்ஸ்க்கு கட் பண்ணுதா பார்க்கலாம். ஓகே, போகும்போது முன்ன பண்ணோம் இல்லையா ஒரு வீடியோஸு? ஆமாம், அந்த வீடியோ வந்து ஒயர் மைக்கில் பண்ணோம். அந்த ஒயர் மைக்கில் பண்ணும்போது என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிளிப்பு போட்டதுனால அந்த கிளிப்பு வந்து சவுண்டு வந்து கட்டாய் வந்து நீங்கள் பாடினது கூட வந்து சரியா கேட்கல இல்லையா? அதே மாதிரி இந்த ஏரோட நாய்ஸும் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தது, டிஸ்டர்பாக இருந்தது. இப்போ நம்ம அதை வந்து போக்குறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம் ஹாலிலேண்ட் மைக்கை. இப்போ ஃபாஸ்ட்டாக போங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக போங்க. நம்ம முன்ன வந்து ஃபாஸ்ட்டாக போகும்போது நமக்கு வந்து கட் ஆயிடுச்சு இல்லையா, வாய்ஸ் கட் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம பேசுறது வாய்ஸும் கட் ஆகக்கூடாது, அதே மாதிரி காத்தோட சவுண்டும் வந்து இருக்கக்கூடாது. அதான் இப்போ நம்ம செக் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம செக் பண்ண போறோம் இப்போ. சரியா? சரி, இப்போ இந்த ரோட்ல போவோமா? இது அப்போலாம் போங்க, ஃபாஸ்ட்டாக போங்க. இதை விட வேகமாக போக தேவையில்லை. இதுலயே செக் பண்ணிடலாம் நம்ம கரெக்டா. இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதிலே உனக்கு கவலை எதுக்கு? லவ்லி பேர்ட்ஸ். புது இளமை இருக்கு, வயதும் இருக்கு, காலம் இருக்கு, கண்ணீர் எதற்கு? ஜாலி பேர்ட்ஸ். அடமன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆடவாங்களே. அடமன்னாதி மன்னன்மார்களே, சும்மா மயங்கி மயங்கி ஆடவாங்களே. தரணன்னா தனனே நனன்னா தனனே நனன்னா ஆடுவோம் வாருங்கள். சுச்சு ஜுஜு ஜு சுச்சு ஜுஜு ஜு சுச்சு ஜுஜு ஜு சுச்சு ஜுஜு ஜு.